ட்ரெயினுக்கு ஏன் டிஃப்ரெண்டா கலர்ல பெயிண்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா? தெரியாது. அந்த ஒவ்வொரு கலருக்கு பின்னாடியும் ஒரு ஸ்டோரி அண்ட் பர்பஸ் இருக்கு. ப்ளூ அண்ட் ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய, அதாவது ஒயிட் அண்ட் ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய ட்ரெயின்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸ் வித் அப்கிரேடட் ஃபீச்சர்ஸ் லைக் வந்தே பாரத் ட்ரெயின். இதுவே வந்து ட்ரெயினோட கலர் சில்வர் கலர்ல இருக்குன்றப்ப அது டே டைம்ல ஓடக்கூடிய ஃபாஸ்டான ட்ரெயின் வித் ஃபுல் ஏசி சீட்டர்ஸ் லைக் வந்து பாத்தீங்கன்னா சப்தபதி எக்ஸ்பிரஸ். இதுவே வந்து அந்த ட்ரெயினுக்கு ப்ளூ கலர் மோஸ்ட் காமனா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ட்ரெயின் தான் இது. என்ன அப்படின்னா இந்தியா முழுக்க வந்து இருக்கக்கூடிய லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ் லைக் மெயில் அண்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் மாதிரி. அடுத்து இருக்கக்கூடியது கிரீன் அண்ட் எல்லோ ட்ரெயின், அதாவது எல்லோ அண்ட் கிரீன் ட்ரெயின். இது எதுக்கு அப்படின்னா இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டிராவலர்ஸ்க்காகவே டிசைன் பண்ணப்பட்ட ட்ரெயின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபுல்லி ஏசி சீட்டர்ஸ் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியுமே கூட. அடுத்து இருக்கக்கூடியது ரெட் கலர் ட்ரெயின். இது பிரீமியமான லாங் டிஸ்டன்ஸ் டிராவலருக்கு ஹை ப்ரையாரிட்டியோட இருக்கக்கூடிய ட்ரெயின். அடுத்து நான் சொல்ல போற ட்ரெயினோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னா நான் ஸ்டாப் பிரீமியம் ட்ரெயின்ஸ், எலக்ட்ரிக் சர்பர்பன்ல இருக்கக்கூடிய ட்ரெயின்ஸா இருக்கு. இது வந்து என்ன கலர்ல இருக்கும்னா எல்லோ, ரெட், கிரீன் அப்படின்னு 3 கலருமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ட்ரெயின். இதுக்கு முன்னாடி இந்த கலர் ட்ரெயினை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்க இல்ல டிராவல் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா info366 சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.